2, 3, 4. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் பேக் டு சுமிஸ் ஹோம் செஃப். கொஞ்ச நாளாகவே நான் வந்து எல்லாமே ஸ்வீட் ரெசிபியாக போஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் காரசாரமாக ஸ்பைசி பெப்பர் சிக்கன் செஞ்சுருக்கேன். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது என்னோட வேலை, என்னோட ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் இதில் வந்து கொஞ்சமாக கோகோனட் மில்க் ஆட் பண்ணியிருக்கனால இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு என்னெல்லாம் தேவை, என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் தேவை அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். முதல்ல நான் வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்களை சொல்கிறேன். ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் வந்து 1 டீஸ்பூன் அளவு டர்மரிக் பவுடர், 1 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 டீஸ்பூன் அளவு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, 2 டீஸ்பூன் அளவு பெப்பர் பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்புத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். ஏன்னா நம்ம க்ரீன் சில்லி பெப்பர் கார்ன்ஸ்லாம் ஆட் பண்ண வேண்டியிருக்கு, அதனால காரம் கம்மியாக போடுறேன். இதையெல்லாம் சேர்த்து தேவையான அளவு சால்ட் போட்டுட்டு நான் இதில் சிக்கனை மிக்ஸ் பண்ணி போட்டு எடுக்க போகிறேன். தண்ணி சேர்க்கலை, ட்ரையாக தான் மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். ஸோ இந்த சிக்கனை நான் வந்து மேரினேட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 1/2 hour வந்து நான் அதை அப்படி மேரினேட் பண்ணி வச்சுட்டு அப்புறமா நான் ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ சிக்கன் கட் பண்ணி வச்சுருக்கதை, க்ளீன் பண்ணி வச்சுருக்கதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். இப்போ 1/2 hour ஆயிடுச்சு. இப்போ நான் ஃப்ரை பண்ணுறேன். இங்கே கோகோனட் ஆயிலில் ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். இதை நான் டீப் ஃப்ரை தான் பண்ணி எடுக்க போகிறேன். அப்புறமா நம்ம ரோஸ்ட் மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் சாஃப்டாக டெண்டராக வந்துடும். இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இது தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ரோஸ்ட்டுக்கு என்னெல்லாம் தேவைன்னு சொல்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 1/4 கப் ஆஃப் கோகோனட் மில்க் எடுத்து வச்சுருக்கேன். இதான் இதில் உள்ள ப்ளஸ் பாயிண்ட்டு. அப்புறமா நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவு கார்லிக் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் 1 டீஸ்பூன் அளவு ஜிஞ்சர் சாப் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வைக்கணும். அப்புறமா 1 ஸ்ட்ரிங் கருவேப்பிலை, 2 க்ரீன் சில்லி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன் நீளமாக. அப்புறமா 2 டீஸ்பூன் அளவு பெப்பர் கார்ன்ஸ், 2 டீஸ்பூன் அளவு ஃபெனல் சீட்ஸ் வந்து க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். இல்லை, லைட்டாக தான் க்ரஷ் பண்ணி எடுக்கணும், ரொம்ப பண்ணக்கூடாது. ஸோ இப்போ கடாயை ஹீட் பண்ணலாம். இதில் தேவையான அளவு கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுமே நம்ம வந்து பெப்பரும் அப்புறமா சோம்பு வந்து க்ரஷ் பண்ணி வச்சுருக்கதை அந்த ஆயிலில் போடுறோம். அதுக்கடுத்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கிராக்ல ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க ஆனியனை ஆட் பண்ணுறேன். ஆனியன் வந்து கொஞ்சமாக குக் ஆகி வந்ததும் நான் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க க்ரீன் சில்லி, அப்புறமா சாப் பண்ணி வச்சுருக்க நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்க கார்லிக் அண்ட் ஜிஞ்சர் ஆட் பண்ணுறேன். இப்போ ஆனியன் ஹாஃப் குக் ஆயிடுச்சு. ஸோ நம்ம தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிட்டு அப்புறமா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ ஆனியன் டிரான்ஸ்பரண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கம்ப்ளீட்டாக டிரான்ஸ்பரண்ட் ஆனதும் நம்ம வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணதை சேர்த்துக்க போகிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபியூ மினிட்ஸில் வதக்கி எடுத்துட்டு நம்ம இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இதில் மெயின் ஃப்ளேவர் கொடுக்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம க்ரஷ் பண்ணி போட்டிருக்க ஃபெனல் அப்புறமா பெப்பர் கார்ன்ஸ் தான். ஸோ இதோட டேஸ்ட் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிறது வரை, அந்த சிக்கனில் வந்து அப்சர்வ் ஆகிறது வரை நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்துட்டு தேங்காய் பால் சேர்க்கலாம். அப்புறமா நான் இதில் வந்து ஒரு ஃபைனல் டச்சுக்கு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணுறேன். நீங்கள் இதை இப்படியே சர்வ் பண்ணலாம். இன்னொரு ஆப்ஷன் கோகனட் மில்க் ஆட் பண்ணுறது. ஸோ இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி சர்வ் பண்ணுறதா இருந்ததுன்னா இது டேஸ்ட் நல்லா தான் இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக மல்லி இலை போட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். இப்போ நான் மல்லித்தலை போடுறேன் கொஞ்சம். இப்போ நான் காமிக்கிறது கோகோனட் மில்க் சேர்க்காம ட்ரை வெர்ஷன். இது வந்து ட்ரை வெர்ஷனாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், அதாவது கொஞ்சம் கூட லிக்யூட் இல்லாமல் இருக்கும். அப்புறமா நான் இதில் வந்து கோகோனட் மில்க் ஆட் பண்ணால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நான் அகைன் செஞ்சு காமிக்கிறேன். நான் அகைன் அதை அடுப்பில் வச்சுட்டு நான் தேங்காய் பால் சேர்த்து இதை கம்ப்ளீட்டாக தேங்காய் பால் நல்லா ட்ரை ஆகி வரது வரை கொதிக்க வச்சு ட்ரை பண்ணி எடுக்கிறேன். தேங்காய் பால் ஃபுல்லாக அந்த சிக்கனில் வந்து அப்சர்வ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம சர்வ் பண்ணும்போது லைட்டாக மல்லி இலை போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் ஒரு லைக் போட்டுருங்க இந்த வீடியோவுக்கு. Thank you so much for watching.